guys, welcome to Jenny's Creativity. So இன்னைக்கு நம்ம சேனல்ல நம்ம பார்க்க போறது Camelinoட oil pastel colors. So இதுல பாத்தீங்கன்னா இதுல 50 shades இருக்கு. So இத நான் என்ன யூஸ் பண்ணது இல்ல. So இத நம்ம first unbox பண்ணி இது எப்படி இருக்கு, இதோட கலர்ஸ் எல்லாம் எப்படிலாம் இருக்கு, எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். So வாங்க வீடியோக்குள்ள போலாம். So இப்போ நான் இது வந்து first unpack பண்ணிக்கிறேன். So இதுக்கு நல்லா ஒரு பிளாஸ்டிக் கவர் வச்சு பேக் பண்ணிருக்காங்க. And உள்ளர அதோட பாக்ஸுமே ரொம்ப அழகா இருக்கு. So இங்க பாருங்க. So இதுல பாத்தீங்கன்னா இதுல உங்களுக்கு எல்லாமே மென்ஷன் பண்ணிருக்காங்க. It's a No.1 selling brand of crayons. So இது வந்து No.1 brand அப்படினு சொல்றாங்க Camelந்து. So oil pastels, okay, richer and intermixable colors. So இது ரெண்டு கலர்ஸ் மூணு கலர்ஸா கூட சேர்த்து நம்ம வந்து கலர் பண்ண முடியும் அப்படின்றாங்க. So இதுல வந்து மொத்தமா 50 shades இருக்கு. நான் இது இன்னும் ஓபன் பண்ணல. So இப்போ நம்ம ஓபன் பண்ணிடலாம். ஸோ இதில் வந்து நம்மளுக்கு ஒரு லேபிள் கொடுத்துருக்காங்க. ஏன்னா நம்மளுக்கு இந்த கேமல் எதுக்கு கொடுத்துருக்காங்கன்றது, இது எப்படி யூஸ் பண்ணலாங்கிறத வந்து நம்மளுக்கு இந்த பாக்ஸ் பின்னாடி வந்து நம்மளுக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே வந்து உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து நிறைய கலர்ஸ் கொடுத்துட்டு அது மேலே வந்து இந்த மாதிரி ஸ்கிரிபிள் பண்ணாக்க அதில் கலர்ஸ் வந்து அழகாக தெரியும், டிஃப்ரென்ஷியேட் ஆகி காட்டும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு தான் இந்த கேமல் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து பாக்ஸ்குள்ளே என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு பார்த்துடலாம். ஸோ நம்மளுக்கு இதில் வந்து 50 ஷேட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ நம்மளுக்கு எல்லோ ஷேட்ஸ், நம்மளுக்கு வந்து லைட் கலர்ஸ்லேருந்து டார்க் கலர்ஸ் வரைக்கும் அப்படியே கொடுத்துருக்குறாங்க. இது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் மோர் ஓவர் இது வந்து கிட்ஸ்க்கு வந்து கொடுக்கலாம். ஏன் அப்படின்னா கிட்ஸ்க்கு வந்து இப்போ நம்ம கொடுக்கும்பொழுது டார்க் கலர்ஸாக, இப்போ நம்ம கிரேயான்ஸில் பண்ணால் லைட்டாக தான் வரும். இந்த ஆயில் பேஸ்டல் யூஸ் பண்ணும் போது உங்களுக்கு வந்து நல்லா டார்க் கலர்ஸாக யூஸ் ஆகும். ஸோ கிட்ஸ் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணுவாங்க. அதனால தான் நான் உங்களுக்கு இந்த கலர்ஸ் வந்து காமிக்கிறேன். ஸோ இது கிட்ஸ்க்கு கொடுத்தா ரொம்ப அழகாக யூஸ் பண்ணுவாங்க. இந்த பேக் வந்து எவ்வளோ அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். இது வந்து 220 தான். ஸோ 50 ஷேட்ஸ் வந்து உங்களுக்கு இவ்வளோ பெரிய பாக்ஸில் ஸோ 220 ருபீஸ்க்கு வருது. அது மட்டும் இல்லை, இந்த ஒரு கலர் பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்றத. ஸோ இது போல தான் எல்லாமே இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கவே, இந்த கலர்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இதை நான் யூஸ் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த கலர்ஸ் வந்து ஷேட் பண்ணால் எப்படி இருக்குன்றதை நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். எப்படி யூஸ் பண்ணுறதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ நம்ம பாக்ஸ் ஓப்பன் பண்ணிக்கலாம். அண்ட் நான் வந்து பேப்பர் எடுத்துக்கிறேன். ஸோ இப்போ நான் ஒரு 5 கலர்ஸ் மட்டும் எடுத்து காமிக்கிறேன். ஸோ எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு. ஸோ ஃபர்ஸ்ட் நான் வந்து பிங்க் கலர் எடுத்துக்கிறேன். ஸோ நான் இப்போ பிங்க் கலர் எடுத்துக்கிட்டேன். ஸோ இதை கலர் பண்ணி பார்க்கலாம். சும்மா நான் லைட்டாக அடிக்கிறேன், நான் எதுவும் அழுத்திலாம் அடிக்கலை. ஸோ லைட்டாக அடிக்கிறேன். எவ்வளோ டார்க்காக வருது பாருங்கள். ஸோ இப்போ நம்ம டார்க்காக யூஸ் பண்ணால் ஸோ இந்த மாதிரி வருது. ஸோ நான் அடுத்த கலர் எடுத்து யூஸ் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இது ரொம்ப க்ரீமியாக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி நல்லா டார்க்காக வருது. அண்ட் நம்ம கொஞ்சம் டார்க்காக எடுக்கலாம். அண்டு க்ரீன் எடுத்து யூஸ் பண்ணி பார்க்குறேன். ஸோ இதில் ஒரு கலர்லேயே வந்து உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் கொடுத்துருக்காங்க. அதுதான் இதில் ரொம்ப அழகாக இருக்குது பார்க்க. ஸோ பிங்க்னா பிங்க்கில் உள்ளது, அந்த ப்ளூ ஷேட்ஸில் வர்றது, அது எல்லாமே ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ ரெட் பாருங்கள், எல்லோ, அந்த ப்ரௌன், பர்பிள், வயலட், அதுக்கப்புறம் க்ரீன்லேயே நிறைய விதமான க்ரீன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்க. இது குழந்தைங்க ரொம்ப விரும்பி கலர் பண்ணுவாங்க. அவங்களுக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும் கலர் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ டார்க் கலர்ஸாக யூஸ் ஆகுது அப்படின்றது. இதை நீங்கள் கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்களும் அவங்களோட ஃப்ரீ டைமை கலர் பண்ணுறது அந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. ஸோ எப்பொழுதும் ஃபோன் பார்க்காம இந்த மாதிரி ஒரு ஆக்டிவிட்டீஸில் அவங்க
இன்வால்வ் ஆவாங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி கலர்ஸ் வந்து அவங்களுக்கு வாங்கி கொடுங்க. நீங்கள் எல்லாருமே நான் வந்து உங்களுக்கு கலர் பண்ணி காமிச்சதை பார்த்துருப்பீங்க. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். ஸோ இது குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் ரெஃபர் பண்ணுங்கன்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா அவங்க வந்து நல்ல கலர்ஸ் இப்போ தான் கற்றுக்க முடியும். நம்ம வந்து சின்ன சின்ன கலர்ஸ் வந்து எவ்வளோ வாங்கி கொடுத்துருப்போம், அதெல்லாம் வந்து இப்படி 2 வாட்டி போட்டுட்டு உடச்சி தூக்கி போட்டுருவாங்க. ஸோ இதுனா அவங்களுக்கு நிறைய கலர்ஸ் இந்த பாக்ஸ் அதெல்லாம் பார்க்கும் போதே அவங்களுக்கு அழகாக ஓகே நம்ம இதில் தான் வந்து அதை அடுக்கி வைக்கணும், அது வந்து நீட்டாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்டிப்பாக அதை செய்வாங்க. நான் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா நானும் ஒரு டீச்சர் தான். ஸோ நான் ஒரு கிண்டர்கார்டன் டீச்சராக இருக்கிறதுனால குழந்தைங்க எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இந்த வீடியோ, இந்த அன்பாக்சிங் வீடியோ அண்ட் அதை ரிவ்யூ பண்ணி பார்த்தது எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஓகே, ஸோ உங்களுக்கு இந்த ரிவ்யூ வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களோட கமெண்ட்ஸை என் கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.